ஹாய்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு, பார்த்ததுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஒரு 4-5 டப்பா வச்சுருக்கேங்க. அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு காயெல்லாம் உள்ளே போட்டு வச்சுட்டு மிச்சதான் அந்த கவர்லேயே சுருட்டி உள்ளே வச்சிடலாங்க. அதில் 2 டப்பா, அந்த பிளாக் கலர் மூடி போட்ட டப்பா வந்து நான் ராகியும் அரிசி மாவும் போட்டு வச்சுருந்தேங்க. அந்த டப்பா ஏர்டைட் இல்லாதனால சீக்கிரமாக அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கெட்டு போச்சுங்க. அதனால் அதை தூக்கி கவரோட ஃப்ரிட்ஜில் போட்டு அதுக்கப்புறம் வீடியோக்கு நல்லா இருக்குமேனு அந்த டப்பாவை தூக்கி இங்கே வச்சுட்டேங்க. யூஸ்வலாக காய வாங்கிட்டு வந்தால் உடனே அதெல்லாம் உள்ளே போகாதுங்க. வீடியோ எடுக்கிறனால ஏதோ உள்ளே போயிட்டுருக்கு. கவரோடையே வெளியில் இருக்கும். 2 நாளில் பாதி பொருள் ஃபங்கஸ் பிடிச்சிக்குங்க. அப்புறம் நல்லது கெட்டது எதுன்னு பார்த்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சோம்பேத்தனம் ஆயிரும். அப்புறம் பாதி கம்போஸ்ட் ஆயிருங்க. ரீசைக்கிளுக்கு டிக்ஷனரியில் என் பேர் மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க சீக்கிரமாக. காய் வாங்கி காய் செடிக்கு போட்டு காய் வளர்த்துறாலும் நானாக தாங்க இருப்பேன். அப்புறம் காய் கடைக்கு போகும்போதெல்லாம் நார்மலாக தாங்க இருந்தேன். ஒரு 2-3 காய் மட்டும் வாங்கிட்டு கம்முன்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே உள்ளே போகும்போதெல்லாம் கங்கா மாதிரி இன்னசென்ட்டாக தாங்க போனேன். உள்ளே போனோடனே முழுசாக மாறின கங்காவை பாரு அப்படிங்கிற மாதிரி சந்திரமுகியாகவே மாறிட்டேங்க. எப்போவுமே இந்த கோவக்காவும் வெண்டைக்காவும் வாங்கினேன்னா அது குப்பையை தாங்க போகும். ஒரு நாள் கூட சமைச்சது இல்லை. ரொம்ப ரேர் நான் சமைச்சது. அதனால் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே அதை வாங்கக்கூடாதுனே போவேன். ஆனால் போனோடனே நேராக அங்கே தாங்க போய் நின்றுக்குவேன். ஏதோ என்னை சுற்றி அம்மானி சக்தி இருக்க மாட்டிருக்குங்க. என்னை பிடிச்சி கொண்டு போய் அங்கே விட்டுருதுங்க. அப்புறம் முக்கியமாக இந்த நெல்லிக்காங்க. இது நான் என் வாழ்க்கையில் சாப்பிட்டது இல்லைங்க. ஆனால் ஒரு 5 வருஷமாக எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்னன்னே தெரிலங்க. இது இல்லைன்னா எங்கள் வீட்டை யாரும் காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி எப்போவுமே எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் கெட்டு போய் சத்தியமாக ஒரு நாள் கூட நான் சாப்பிட்டது இல்லைங்க. இது இந்த கொரோனா வந்ததுலேருந்து எல்லோரும் இந்த நெல்லிக்காய் நல்லதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லைங்க. அதனால் வாங்கி வச்சுருவேங்க. அப்பாடா, இது இருந்தால் நம்மளை எந்த காற்று கருப்பும் அண்டாதுங்கிற மாதிரி நிம்மதியாயிருங்க. அப்போ தான் எனக்கு மனசு. அதனால் இது கெட்டு போனால் கூட அவ்வளோ சாமானியத்தில் தூக்கி போட மாட்டேங்க. ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தால் தான் தூக்கி போடுவேங்க நான். ஏன்னா எனக்கே தெரியும் நான் மறுபடியும் வாங்கிட்டு வந்துடுவேன்னு. அவ்வளோதாங்க. மிச்ச காய்க்கில் டப்பா இல்லை. அப்புறம் அதெல்லாம் அப்படியே கவர்லேயே சுற்றி உள்ளே வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரிட்ஜ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. செம்ம அழகாக இருக்குங்க அடிக்க வச்சதுக்கப்புறம். ஓகேங்க, அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாட்டா.